ഹായ് നമസ്കാരം. നമ്മൾ കേരളത്തിൽ കരിമ്പ് കൃഷി വളരെ കുറവാണ്. എന്നാൽ തമിഴ്നാട്ടിൽ അവരുടെ ഓരോ ഉത്സവ ആഘോഷങ്ങൾക്കും ആചാരങ്ങൾക്കും ഒഴിച്ചുകൂടാനാവാത്ത ഒന്നാണ് കരിമ്പ്. ഇന്ന് നമ്മൾ തമിഴ്നാട്ടിലെ പൊങ്കൽ കരിമ്പ് കൃഷിയാണ് കാണാൻ പോകുന്നത്. പൊങ്കൽ കരിമ്പ് എവിടെയാണ് കൃഷി ചെയ്യുന്നത്, അതിൻ്റെ തോട്ടങ്ങൾ എങ്ങനെയാണ്, അതിൻ്റെ കൃഷിരീതി എന്നിവ നമുക്ക് നേരിട്ട് മനസ്സിലാക്കാം. നമ്മൾ അതിനായി എത്തിയിരിക്കുന്നത് തമിഴ്നാട്ടിലെ തഞ്ചാവൂർ ഡിസ്ട്രിക്റ്റിലെ തിരുവിഴയാറ് കല്യാണപുരം എന്ന സ്ഥലത്താണ്. ഇവിടെ കൂടുതലായിട്ടും കരിമ്പ് കൃഷി ചെയ്യുന്ന സ്ഥലമാണ്. அண்ணே வணக்கம். உங்க பேர் சொல்லுங்கண்ணே. என் பேர் கரிகாலன், கல்யாணபுரம். எத்தனை வருஷமா இந்த பொங்கல் கரும்பு நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க? நெருக்கி எனக்கு 15 வருஷமா அனுபவம் இருக்கு. இவர் 15 வருஷமாய் பொங்கல் கரும்பு கிருஷியான செய்யின்றது. வெளியூர்லாம் வந்து இந்த ஜூஸ் எல்லாம் போடுவாங்க. ஆமா, அது வந்து பார்த்தனா வேற மாதிரி இருக்கும். இந்த கரும்பு வேற மாதிரி இருக்கு. பொங்கல் கரும்பு இது ரெண்டுக்கும் என்னங்க வித்தியாசம்? அந்த கரும்பு பேர் என்ன, இது பேர் என்ன? கரும்பு நமக்கு ரெண்டு விதத்தில் காணாம். ஒன்று வெள்ள நிறத்திலும் மற்றது கருப்பு நிறத்திலும். വെള്ള നിറത്തിലുള്ളത് നമ്മൾ ജ്യൂസ് ആവശ്യങ്ങൾക്കാണ് കൂടുതലായിട്ട് ഉപയോഗിക്കുന്നത്. എന്നാൽ കറുപ്പ് നിറത്തിലുള്ളത് അത് ഉത്സവ ആഘോഷങ്ങൾക്കാണ് കൂടുതലായിട്ട് ഉപയോഗിക്കുന്നത്, പൊങ്കൽ കരിമ്പ് കൃഷി. അപ്പം ഈ പൊങ്കലിനെല്ലാം കരിമ്പ് ഒരു ഇവരുടെ ആചാരപ്രകാരം ഒരു പ്രധാന വസ്തുവാണ്. പൊങ്കൽ കരിമ്പ് അപ്ടിങ്ങിരുത് തൈ മാസത്തേക്ക് നമ്മൾ നിങ്ങൾ അറുവടയ്ക്ക് കൊണ്ടുവന്നിരിക്കുന്നു. അതാ മാർഗലി കടസിയില അറുവടയ്ക്ക് കൊണ്ടുവന്നിരിക്കുന്നു. എപ്പോ നിങ്ങൾ ഇത് ഏത് മാസമാണ് തൈ നടുന്നത്? ഇത് പങ്കുനി മാസം വേദ പോടുവോ. തമിഴ് മാസത്തിലെ പൈങ്കുനി മാസമാണ് തൈ നടുന്നത്. 10 മാസമാവുമ്പോൾ ഇത് വിളവെടുക്കുന്നു. 10 മാസം. ഇപ്പൊ ഇരിക്കുന്ന പയറെല്ലാം വന്ന് 10 മാസത്തെ പയർ. സരിങ്ങ. വന്ന് കുഴന്തകൾക്ക് നല്ലത്? ரொம்ப. ഇത് കുട്ടികൾക്ക് വളരെ നല്ലതാണ്. കഫക്കെട്ട് മാറുവാനെല്ലാം ഇത് കൊടുക്കാറുണ്ട്. ശരീരം തണുപ്പിക്കുവാൻ ഒരു പ്രത്യേക കഴിവുണ്ട് കരിമ്പിന്. അത് കരിമ്പിന്റെ ഒരു പ്രത്യേകതയാണ്. കുളിർച്ചി ആളെ കരിമ്പ് കുളിർച്ചിയാ സൂടാ? അത് സൂട്. സൂട്. ഓ, ഇത് വന്ന് കുളിർച്ചി. ഇത് കൃഷി ചെയ്യുവാൻ 1 ഏക്കറിന് 1 ലക്ഷം രൂപയാണ് ചെലവ് വരുന്നത്. 1 ഏക്കറിൽ 21,000 കരിമ്പ് കൃഷി ചെയ്യാം. കരിമ്പ് വരും. കണു നിങ്ങൾ വെച്ചതിൽ എന്ത് 21,000 കണു വെപ്പിങ്ങളാ? ഇല്ല ഇല്ല ഇല്ല, ഏക്കർക്ക് വന്ന് ഒരു 24,000 പുല്ല് വെപ്പം. 24,000 എണ്ണം കരിമ്പ് നട്ടാൽ ഏകദേശം 21,000 എണ്ണം കരിമ്പ് നമുക്ക് ലഭിക്കും. ഓ, വാങ്ങി വെക്കരുത്. സോ ഇതിൽ വന്ന് 24,000 സേതാരം പോക മിച്ചം ഇരിക്കുന്നത് ഉണ്ട്. ഇതിൽ നിറയെ മൂട്ടയിൽ തൂത്തി വരതിൽ അടിപടും. മുളയ്ക്കും മുളയ്ക്കാൻ വേണ്ടി. ഓക്കെ ഓക്കെ ഓക്കെ. ഒരു തൈ വെച്ചതിൽ നിന്ന് 6 മുതൽ 10 വരെ കരിമ്പാണ് നമുക്ക് ലഭിക്കുക. 10 മാസം കൊണ്ട് കരിമ്പ് വിളവെടുക്കുമ്പോൾ ഒരു കളി വെച്ചത് നമ്പ അത് ഒരു പില്ല് വെച്ചത്. ഓ, ഇത് ഒരു പില്ല്. ഇപ്പൊ വന്ന് 6 കരിമ്പ് വന്നിരുക്ക്. സോ ഒരു പില്ല് വന്ന് വെച്ചതില് 6 കരിമ്പ്. സോ ഇതേ വന്ന് അധികപക്ഷം എവ്വളോ വരയ്ക്കും വരുന്നത്? 8-10 കരിമ്പ് വരയ്ക്കും. ഇപ്പൊ ഒരു പില്ലല്ല 10 കരിമ്പ്. 10 കരിമ്പുണ്ടാക്കാൻ ரொம்ப നല്ല மகசூல். ஓ, ஓகேங்க, சூப்பர். அந்த பில்லு வந்து காரணமா இல்லை நீங்கள் உங்களுடைய பாரம்பரியம்? இந்த இயற்கை உரம் வைக்கிறது தான் காரணம். காரணம் இது கிட்டத்தட்ட 6ங்கிறதே நல்ல இது தானே உங்களுக்கு? ஒரு பில்லுக்கு 6 இதுங்கிறது நல்ல இதுதான். இதை வந்து இந்த இதெல்லாம் தோகை உரிக்கிறீங்களா, அதை என்ன பண்ணுவீங்க? அதை மாட்டுக்கு பசு தீவனம் எடுத்து ஓரமாக வச்சுட்டோம் பாருங்க. மாடு சாப்பிடும். தேவைப்பட்டவங்க மாட்டு கட்டி போவாங்க. ஓகே ஓகே. அளவுக்கு அதிகமாக இருக்கிறதெல்லாம் ஓரம் கட்டிடுவோம். ஓரம் கட்டிடலாம். இதை ஏறி ஏதாவது எரிக்கிறதுக்கு அந்த மாதிரி கரும்பெல்லாம் வெட்டினதுக்கப்புறம் எடுத்து போட்டு குளித்து சாம்பல் ஆக்கிடுவோம். ஓ, அந்த வயலை வந்து சரி பண்ணுறதுக்கு, இந்த களையெல்லாம் சரி பண்ணுறதுக்கு இது பண்ணுவாங்க. அப்படியெல்லாம் வீட்டில் கூட ஏதாவது நெல்லு கிள்ள வைக்கிறதுக்கும் அந்த மாதிரியே பயன்படுத்திக்கலாம். 10 மாசத்துல நீங்க அறுவடைக்கு வந்துருது. இதுல எத்தனை மாசத்துல இருந்துங்க உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பக்குவத்துக்கு வரும், இது நல்ல இதா இருக்கு? 10 மாசம் கொண்டாண கரிம்ப விளவெடுக்கிறது. ஏகதேசம் 3 மாசம் கொண்டு அறியாம் வளர்ச்சியை குறிச்சும் எத்தனை குணமும் விளவும் லபிக்கும் என்ன காரியவெல்லாம். சில வியாபாரி வருவாங்க, ஒரு சில வியாபாரி வராதனால நாங்களே போய் கொள்முதல் பண்ணிடுவோம். ിളവെടുക്കുമ്പോൾ ചില വ്യാപാരികൾ ഇങ്ങോട്ട് വരും, അല്ലാത്തവർക്ക് നമ്മള് അവിടെ എത്തിച്ചു കൊടുക്കും.
வருஷம் 1 ஏக்கர், அந்த வருஷம் 2 ஏக்கர். வருஷத்துக்கு வருஷம் இந்த பொங்க கரும்போட விளைச்சல் வியாபாரம் கூடுதான் குறையுதான்? அது மழையை பொறுத்து இருக்குது சார், இதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. இயற்கை மான மழை பெய்யறதை பொறுத்து இருக்குது. இவர் பொங்கல் கரும்பாணி இவட முழுவன் செய்யுனத. இது 2 ஏக்கர் கிருஷி உண்டு. ஈ வருஷம் 2 ஏக்கரான கிருஷி செய்யுனது. கழிஞ்ச வருஷம் 1 ஏக்கராயிருந்து கிருஷி செய்திருந்தது. வருஷ வருஷங்களில் பொங்கல் கரும்பின் கச்சவடம் மழையை ஆசிரியச்சான. இது கூடுனதும் குறையுனதும் எல்லாம் பத்து களி கட்டு. ஈ வருஷம் மழ குறஞ்சதினால் நல்ல போல விளவு கிட்டிட்டு அவங்க 20 களி கட்டு வாங்கிட்டு போய் அங்க துண்டு போட்டு வைப்பாங்க. ஒரு துண்டு 10 ரூபான்ட்டு. இப்போ உங்களுக்கும் கடைக்கும் பார்த்தோன்னா நிறைய வித்தியாசம் இருக்கு. போன வருஷம் பார்த்தோம்னா ஒரு 10 களி கட்டு வந்து ஒரு 400 ரூபாய்க்கு வரைக்கும் அதிகபட்சமா போச்சு. ஆமா, டிமாண்டா கூட ஆனது. ஆமா, சாதாரணையை 10 எண்ணமுள்ள ஒரு கரும்பு கட்டாணி இவர் விற்பனைக்காய் தயாராக்குனது. கடையில் 400 ரூபாய்க்கு விற்கிற கரும்பு இவர்க்கு 200 ரூபாயான லபிக்கிறது. ஏகதேசம் பகுதி பணம் மாத்திரமே இவருக்கு லபிக்கன்னுள்ளோ. ஒரு நேரம் கூட வித்தாலும் விற்கும், நிறையா ஒரே இடத்துல போய் குறைஞ்சிச்சுனாக்க 300 ரூபாய்க்கு வித்தாலும் விற்பாங்க, இல்லை அதே அசலுக்கே 200 ரூபாய்க்கு கொடுத்தாலும் கொடுப்பாங்க. இப்போ தை 1 பொங்கல். ஆமாம், அப்போ நீங்கள் எப்போ இது வந்து வெட்ட ஆரம்பிச்சிங்க? ஏன்னா இது வெட்டி மார்கழி முதல்லையே இல்லை மார்கழி 10 தேதியிலே வெட்டிட்டோம் அப்படின்னா காஞ்சி போய் வீணாக போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறப்ப எவ்வளோ நாளைக்கு முன்னாடி இந்த கரும்பு வந்து வெட்ட ஆரம்பிச்சு? பொங்கல் சமயத்தான இது கூடுதல் விற்பனை நடக்குது. பொங்கல் தொடங்குனதுக்கு 3 திவசம் முன்பு இவர் இது வெட்டி கடைகளில் எத்திக்கணும். தலை வரிசைன்னு சொல்லுவாங்கல்ல, ஆமாம், அதனால ஃபுல்லாக காலி பண்ணிடுவோம். போகி அன்னைக்கெல்லாம் வயலே காலி ஆயிரும். இப்போ இந்த கரும்பு வந்து வெட்டினதுலேருந்து எத்தனை நாள் வரைக்கும் அது கெட்டு போகாமல்? கரும்பு வெட்டி 3 திவசம் இது கேடாகாது நிற்கும். கரும்பு வாடி கழிஞ்சாலும் 1 மாசம் வரை அதிண்ட ருச்சி நிலநிற்கும். கொஞ்சம் உப்பு ஏறின மாதிரி ஆகுங்களா? இல்லை, அந்த கரும்பு வராது. இந்த கரும்பு வராது. 1 மாசம் வரைக்கும் நம்ம அந்த கரும்பு வந்து வச்சு சாப்பிடலாம். சரி, இப்போ இந்த ஆண்டு ஏதோ ஒரு காரணம், ஏன்னா நமக்கு வந்து இப்போ பார்த்தா 2 வருஷமா கொரோனா அப்படிங்கிற. ஆமாம், அப்படி ஏதாவது ஒரு காரணத்தினால இந்த கரும்பு வந்து நம்ம வந்து மார்க்கெட்டு கொண்டு போக முடியலன்னா இது அறுவடை பண்ணாமல் அடுத்த வருஷத்துக்கு இதை எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. 10 மாசத்தில் கூடுதல் கரும்பு நிற்கல. மேக்சிமம் 12 மாசம் வரை கரும்பு வெட்டாது நிறுத்தாம். என்னால் இது அது கழிஞ்சு போயால் நசிச்சு போகும். அது மாதிரி முடிஞ்சிருச்சுனாலே அதை வெட்டி போட்டுற வேண்டியதுதான். ஓ, இது வந்து இந்த வருஷம் நம்ம இப்போ மார்க்கெட்டுக்கு கொண்டு போகலன்னா அடுத்த வருஷம் அதை கொண்டு போகவே முடியாது. பயன்படுத்தும் தைப்பூசம் இந்த மாதிரி ஏதாவது விழாக்கள்ல வேணா அதை கொண்டு சேல் பண்ணலாம். இதில் வந்து இந்த ஜூஸ்லாம் எடுக்கலாங்களா? அதாவது கரும்பு ஜூஸ்லாம் போட்டு ஜூஸ் எடுக்குவாங்க. ஈ கரும்பு ஜூஸின் பற்றும். என்னால் இதுன் கறப்பு தொலி ஒழிவாக்கி வேணும் ஜூஸ் தயாராக்கானாய்ட்டு. இதில் கூடுதல் நீர் லபிக்கும். இதில் சார் நிறைய கிடைக்கும். ஆனால் அது காலக்கரும்போட இது வந்து கடிக்கிறதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குமா? அது அழுத்தமாக இருக்குமா? இது அழுத்தமா? அது அழுத்தமாக இருக்கும், இது சாஃப்டாக இருக்கும். இது சாஃப்டாக? சரிங்க. இதில் சர்க்கரையெல்லாம் எடுக்க முடியாதுல்ல? ஈ பொங்கல் கரும்பு கழிக்குவன் வளர சாஃப்டாயிட்டான உள்ளது. இருந்துச்சுனாக்க அப்போ சாறு கம்மியாக இருக்கிற நேரத்தில் அதோட இது ஃபீல்டு கம்மியாக தான் கிடைக்குமா சக்கரை? இப்போ நீங்கள் வெட்டுறப்ப பார்த்தேன் வேரோடு பறிக்கிறீங்களே, என்ன காரணம் அது? ஏன்னா அது மேலாட்டம் மட்டும் வெட்ட முடியாதா, இல்லை வேரோடு வெட்டுறதுக்கு என்ன ஏதாவது காரணம்? வேரோட வெட்டுனா இன்னும் ஒரு நாள் சேர்த்து தோவை காயாமல் இருக்கும். இது வேரோடு வெட்டியால் 1 திவசம் கூடி கரும்பு உணங்காது நிற்கும். இப்போ இந்த கொல்லையில் பார்த்தோன்னா இப்போ வெட்டியிருக்க கரும்புலே ஒரு கரும்பு நல்ல சூப்பராக இருக்குது, நல்ல சதப்பத்தோட திரட்சியாக இருக்குது. ஒரு கரும்பு பார்த்தா சாதாரணமாக இருக்குது. இது எப்படிங்க நீங்கள் அதை வந்து இது ஒரு விலையாக வைப்பீங்களா, இல்லை நல்ல கரும்புலாம் ஒரு விலையாக வைப்பீங்களா, இல்லை ஒரு கட்டில் 2-3 அந்த மாதிரி இருக்குமா, எப்படி எந்த மாதிரி? ஒரு வெட்டியிடுந்த கரும்பில் பல விதத்திலுள்ளது உண்டாகும். அதில் அவர் 10 கரும்புள்ள ஒரு கெட்டில் 8 நல்ல கரும்பும் 2 சிறிய கரும்பும் வைக்கணும். 2 களி சின்ன கரும்பு, 8 களி பெரிய கரும்பு. ஸோ இது முடிஞ்சதுக்கப்புறம் இந்த அறுவடையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த இதில் எதாவது பண்ணுவீங்களா? பங்குனி வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. ஸோ மாசி பங்குனி சும்மா போட்டுருவீங்களா தரிசா, இல்லை வேறு உழுதுட்டு சும்மா தரிசா போட்டுருவோம்? சரிங்க சார். போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா உழுது போட்டுட்டு கிருஷி கழிஞ்ச சேஷம் இவர் கிருஷி பூமி தரிசாய் வைக்கணும். உழுத சேஷம் இவட கன்னுகாலிகளை மேய்க்கான் விடணும். இதெல்லாம் ஆலக்கரும்பும் நிறையா இருக்குது, இந்த பொங்கல் கரும்பும் நிறையா இருக்குது. உங்களுக்கு வந்து ரெண்டை பற்றியும் ஓரளவு அனுபவம் இருக்கும். மகசூல் வியாபாரம் லாபத்தில் பார்த்தோன்னா ஆலக்கரும்பு நல்லதுங்க, இது பெரிய தலைவலிங்க அப்படின்னு சொல்கிறீங்களா, இல்லை இது நல்லதுங்க அதை விட அது ரொம்ப கஷ்டங்க அப்படின்னா எதை? அது 2 வருஷமாக இருந்தாலும் ஆலைக்கு எடுத்துக்குவாங்க, இதை எடுக்க மாட்டாங்க. வெள்ள நிறத்திலுள்ள கரும்பு 2 வருஷம் வரை உபயோகிக்காம். என்னால் இது 10 மாசம் ஆகும்போழைக்கும் இது விளவெடுக்கணும். கொஞ்சம் நல்லா இருக்கும். நல்லா
இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு வியாபாரிகள் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்காங்க. நீங்க அதிகபட்சமா எந்தெந்த ஊர்களுக்கு உங்க கரும்பு போகும்னு சொல்லலாம்? ഇവിടെ നിന്നും കുംഭകോണം, തിരുവണ്ണാമല, തൃച്ചി എന്നിവിടങ്ങളിലേക്കാണ് കൂടുതലായിട്ടും കരിമ്പ് പോകുന്നത്. ഇല്ല, എങ്ങൾക്ക് വന്ന് ഇങ്ങ വണ്ടിയിലെ ഏത്തി വിടുന്ന വരയ്ക്കും എങ്ക വില ஏற்றி விட்டுட்டோம்னா அவங்க எடுத்துகிட்டு போய் இறக்கிவாங்க. சரிங்க. இந்த வெட்டு கூலிங்கிறது உங்களை சேர்ந்ததுங்களா வியாபாரம்? ஆமாம், எங்களை சேர்ந்தது. நாங்கள் வெட்டி ஏற்றி விட்டுருவோம். சரி. இந்த ஆலகரும்புலாம் வந்து தோகை உரிக்க மாட்டாங்களா? இந்த தோகை உரிக்கிறது ஆரம்பத்துலேருந்து உரிச்சிட்டு வருவீங்களா, இல்லை இதை அறுவடைக்கு எப்போ தான் உரிப்பீங்களா? இந்த தோகை தோகை ஒரு ஒரு அடி கரும்பு வந்ததுன்னா தோகை உரிக்க ஆரம்பிச்சிடும். இது வந்து இப்போ காற்றுல அதெல்லாம் சாயாத அளவுக்கு ஏதாவது முட்டு கொடுப்பீங்களா? அதே தான் கொடுப்பாங்களே. அந்த மாதிரி அது மாதிரிலாம் கொடுக்க மாட்டோம். ஆழமாக வெட்டி ஏற்றிக்கிறது இந்த பள்ளத்தை. ஓகேண்ணே, ரொம்ப சூப்பராக சொன்னீங்க. ஸோ இந்த பொங்க கரும்புனா என்ன, ஸோ அது எப்படி நீங்கள் பயிரிடுறீங்க, ஸோ அதனுடைய வியாபார முறைகள்லாம் பற்றி ரொம்ப நன்றிண்ணே. கரும்பு கிருஷிக்கு ஏற்றவும் அனுயோஜியமாக ஸ்தலமான இவ்விடம். காவேரியுடைய பாகமாக ஸ்தலமான இது. இவிடத்த மண் மணலிண்ட் அம்சம் கூடுதல் உள்ளதினால் ஆவசியத்தின் ஜலாம்சவும் நிலநில்க்கும். அதனால் இவட கரும்பு தழைச்சு வளருது.